அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அஸ்வின் பேசுகிறேன். நான் ஒரு அக்குபஞ்சரிஸ்ட். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி பார்த்துக்கிட்டிங்கன்னா, டாக்டர் எனக்கு ரொம்ப காலமாகவே மூச்சு பிடிப்பு ப்ராப்ளம் இருக்குது. இதை இயற்கை மருத்துவத்தில் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாங்க. இயற்கை மருத்துவத்தில் இதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட முடியும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 10 நாளுக்கு ஒரு வாட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வெற்றிலை இருக்கு இல்லைங்களா, வெற்றிலையில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு உணவுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 முறை காலையிலையும் மத்தியானமும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த வெற்றிலையும் பெருங்காயத்தையும் சேர்த்து நல்லாவே மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்றப்போ 10 நாளுக்கு ஒரு முறை இல்லை மாதம் ஒரு முறை உங்களோட பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்றப்போ இந்த மூச்சு பிடிப்பு பிரச்சனை உங்களுக்கு உடனடியாகவே ரொம்பவே ஆற்றல் தரக்கூடிய குணமும் ஆகும். இது மட்டும் இல்லாமல் மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட கை கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த கை கட்டை விரலில் இப்படி அழுத்தம் கொடுங்க. உங்களோட கை கட்டை விரலில் இப்படி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருங்க. சரி, இந்த அழுத்தம் மட்டும் போதுமா அப்படின்னா இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட மணிக்கட்டு இருக்கு இல்லைங்களா, உங்களோட மணிக்கட்டிலிருந்து உங்களோட கை மடிப்பு இருக்கு இல்லைங்களா, விரிஸ்ட் இருக்கு இல்லைங்களா, விரிஸ்ட்லேருந்து ஆர்ம் வரைக்கும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மெஷர் பண்ணுங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதோட பாதி அளவு எங்கே வருதோ அந்த அளவில் நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மூச்சு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்குங்க. மேலும் விவரத்திற்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணிக்கலாம். நம்மளோட டீம் உங்களுக்கு எப்போவுமே இலவச கவுன்சிலிங் தருவாங்க. ரொம்ப நன்றி. வணக்கம்.